மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் அந்த ஃபீல்டில் சாதித்தவங்க இந்த உலகத்தில் இருப்பாங்க. எடுத்துக்காட்டா கிரிக்கெட்டில் சாதித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர், தோனி. அதேமாரி என்னென்னா மூவியில் படம் எடுக்கிறதுல டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் கேமரான். அதேமாரி என்னென்னா படம் நடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல். இப்படி ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் ஒவ்வொருத்தவங்க அந்த ஃபீல்டில் சிறந்து விளங்கினவங்களாக இருப்பாங்க. அதேமாரி ரேசிங்கில் ஒரு சிறந்து விளங்கின ஒரு நபரை பற்றி தான் நாம் இன்றைக்கி அந்த நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருடைய பேர் வேலண்டினோ ரோசி. இந்த வேலண்டினோ ரோசிங்கிறவர் என்னன்னா ஒரு இட்டாலியன் ரேசர், மோட்டார் பைக் ரேசர். இவர் வந்து என்னன்னா 9 டைம்ஸ் என்னன்னா கிராண்ட் பிரிக்ஸில் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வந்து என்னன்னா வின் பண்ணியிருக்காரு. இவர் வந்து என்னன்னா 16 பிப்ரவரி 1979 வந்து என்னன்னா இட்டாலியில் வந்து பிறக்கிறாரு. இவருடைய தந்தையோட பேர் வந்து என்னன்னா கிரைசினோ ரோசி. அது மட்டும் இல்லாமல் இவருடைய தாயோடைய பேர் வந்துன்னு ஸ்டெஃபேனா பால்மா அப்படிங்கிறது தான் இவருடைய தாயோடைய பேர். இவங்க வந்து என்னன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா இவரோட தந்தையும் ஒரு மோட்டார் பைக் ரேசர் தான். இவர் சின்ன வயசில் தன்னுடைய தந்தை கூட என்னன்னா ரேசிங்கில் என்ன பண்ணுவார், அடிக்கடி போய்கிட்டே இருப்பார். தன்னோட தந்தை எப்படி ரேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால் இவருக்கு சின்ன வயசுலேருந்தே ரேசிங் மேலே, ஸ்பீடாக போகிறது மேலே ரொம்ப வந்து ஈடுபாடு அதிகமாக இருந்தது. அதனால் இவருடைய தந்தை என்ன பண்ணார், இவர் தந்தை மாதிரியே எதிர்காலத்தில் இவரும் ரேசராக வரணும்னு என்னென்னா முடிவு பண்ணார். அதாவது வேலண்டினோ ரோசி 5 வயசு இருக்கும்போது இவருடைய தந்தை வந்து இவருக்கு ஒரு கார்டு வந்து பரிசாக வந்து வாங்குறாரு. அதாவது ஒரு கோ கார் மாதிரி. அந்த கார் வந்து அதிகபட்ச வேகமே பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 கிலோமீட்டர் வேகத்துக்குள்ளே தான் போகும். ஆனால் சின்ன வயசுலேயே 5 வயசு இருக்கும்போதே வேலண்டினோ ரோசி என்ன பண்ணுறாரு, இவருடைய தந்தையோடைய பைக்கில், அந்த ரேசிங் பைக்கில் இருந்து இன்ஜினை கழட்டி அந்த கோ கார்டில் மாட்டி என்னன்னா 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த இவருடைய தந்தைக்கு வந்து ஷாக் ஆகிடுறாரு. எப்படி இந்த பைக் தான், கார் தான் வந்தானே 20லேருந்து 30 கிலோமீட்டர் வேகம் தானே போகும், ஆனால் வந்து நீ 100 கிலோமீட்டர் வேகம் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, உங்கள் வண்டியில் இருந்த இன்ஜினை கழட்டி நான் இதில் மாட்டிட்டேன், அதனால தான் இது 100 கிலோமீட்டர் வேகம் போகுது அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே இதை கேட்ட இவருடைய தந்தை என்ன பண்ணுவார், நம்ம பையனுக்கும் எதிர்காலத்தில் இதேமாரி ரொம்ப பெரிய ரேசர் ஆகணும்னு ஆசை வந்திருக்கு, அதனால் இப்போலேருந்து பயிற்சி ஆரம்பிக்கணும்னு 5 வயதுலேருந்து 11 வயசு வரைக்கும் அந்த கோ கார்ட்லேயே என்ன பண்ணுவார், பயிற்சி கொடுப்பாரு. முழுக்க பயிற்சி கொடுத்த பிறகு தன்னுடைய 11 வயசில் 1990 வருடம் ரீஜினல் கோ கார்ட் ரேஸ் சாம்பியன்ஷிப்பை வந்து என்னன்னா இவர் வின் பண்ணுவார். வேலண்டினோ ரோசிங்கிறவர் என்ன பண்ணுவார், வின் பண்ணிவிட்டு இவருக்கு என்னென்னா ஃபார்முலா ரேசராக மாறணும்னு ஆசை. இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா மோட்டார் பைக் ரேசர், மோட்டோ ஜிபியில் பங்கேற்றவர். ஆனால் இவருக்கு என்னென்னா ஃபார்முலா F1 ரேசர் ஆகணும்னு ஆசை. ஆனால் அந்த அளவுக்கு F1 ரேசர் ஆகணும்னா அதுக்கு அதிக அளவு என்ன பண்ணணும், பணம் தேவைப்படும். அதிக அளவு என்னென்னா இவங்களை சுற்றி என்னென்னா டெக்னிக்கல் டீம் அதிகமாக இருக்கணும். அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி பணம் தேவைப்படும். தன்னோட தந்தை வந்து அந்தளவுக்கு பணக்காரர் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரேசிங் ஃபீல்ட்லேருந்து ஒதுங்கிடலான்னு என்ன பண்ணார், யோசிக்க ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் டிவியில் மோட்டோ ஜிபி பைக் ரேஸை வந்து பார்த்துட்டு இருந்தார். அதை பார்த்த பிறகு தான் ஞாபகம் வந்தது, நம்மளுக்கு ஸ்பீடாக போகிறது பிடிக்கும், அது ஃபார்முலா ரேசராக இருந்தானா இல்லை மோட்டோ ஜிபி ரேசராக இருந்தானே, நம்ம மோட்டோ ஜிபி ரேசராக வந்தானா நம்மளுடைய பயணத்தை தொடங்குவோம், நம்ம தந்தை மாரி தொடங்குவோன்னு என்ன பண்ணுறாரு, அதன் பிறகு முடிவு போட்டுறாரு. அதற்கு பிறகு 1992லேருந்து 93 வரைக்கும் தன்னுடைய தந்தை வந்து என்னென்னா ஒரு பைக்கில் எப்படி என்னென்னா ஓவர்டேக் பண்ணுறது, லெஃப்ட் சைடில் போகும்போது எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, ரைட் சைடில் போகும்போது எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, ஸ்ட்ரெயிட்டாக போகும்போது எவ்வளோ ஸ்பீடில் போகிறது, ட்ரிஃப்ட் பண்ணுறது எப்படிங்கிறது எல்லாத்தையுமே என்னென்னா தன்னுடைய தந்தை வந்து ஏற்கனவே ஒரு மோட்டார் பைக் ரேசருங்கிறதுனால வேலண்டினோ ரோசிக்கு என்ன பண்ணுறாங்க, கற்றுக் கொடுக்குறாரு. கற்றுக் கொடுத்துட்டு இவர் மோட்டோ ஜிபி ரேஸில் வந்து என்னென்னா 125cc பைக்ஸுக்கு என்னென்னா அவர் என்னென்னா போட்டிடுறாரு. போட்டியிட்டு 2வது இடம் 3வது இடம் பல தோல்விகளை சந்தித்த பிறகு 1997வது வருடம் 125cc மோட்டோ ஜிபி ரேஸில் வந்து கிராண்ட் பிரிக்ஸ் ரேஸில் வந்து என்னென்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பெறாரு. வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பெற்றது பிறகு என்னென்னா 250cc பைக்கில் வந்து என்னென்னா நம்மளோட சாம்பியன்ஷிப் பெறணும்னு முடிவு பண்ணுறாரு. பின்பு என்ன பண்ணாரு, 250cc 1998 என்னென்னா ரேஸில் பங்கேற்கிறாரு. ஆனால் அது வெற்றி பெறல. பின்பு 1999 250cc பைக்கில் என்ன பண்ணுறாருன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிக்கிறாரு. அது வரைக்கும் என்னென்னா 2000 வருஷம் வரைக்கும் என்னென்னா இவர் அதிகபட்சமான ஏப்ரிலா பைக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காரு. அது நம்ம வேர்ல்டு சாம்பியன்ஷிப் 250cc அடித்த பிறகு என்னென்னா நம்ம 500cc பைக்லேயே என்ன பண்ணணும், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த சமயத்தில் தான் 2000 வருஷம் வரைக்கும் என்னென்னா இவர் ஏப்ரிலா பைக்கை தான் என்னென்னா அதிக அளவு பயன்படுத்தியிருந்தார். பின்பு 2001லேருந்து 2003 வரைக்கும் என்னன்னா
ஹோண்டா பைக்கை பயன்படுத்துகிறாரு. 2004லேருந்து 2010 வரைக்கும் என்னென்னா யமஹா பைக்கை பயன்படுத்துகிறாரு. 2011லேருந்து 2012 வரைக்கும் என்னென்னா டுக்காட்டி பைக்கை பயன்படுத்துகிறாரு. 2013லேருந்து 2021 வரைக்கும் மீண்டும் என்ன பண்ணுறாரு, யமஹா பைக்கை பயன்படுத்தி ஒரு 2000வது வருஷத்தில் என்னென்னா இதுமாதிரி ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதில் தோல்வி அடைகிறாரு. அதன் பிறகு இந்த கிராண்ட் பிக்ஸ் ரேஸ், அதாவது மோட்டோ ஜிபியில் இனிமேலுக்கு என்னென்னா 500cc அதில் நம்ம பேர் இடம்படணுங்கிறதுக்காக என்ன பண்ணாரு, 2001வது வருஷம் என்ன ஜெயிக்கிறாரு. 2002வது வருஷமும் என்னென்னா சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. 2003வது வருஷம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. 2004வது வருஷமும் என்னென்னா சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. 2005வது வருஷமும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. தொடர்ந்து 5 முறை என்ன பண்ணுறாரு, 500cc வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை என்ன பண்ணுறாரு, வேலண்டினோ ரோசி வின் பண்ணுறாரு. பின்பு 2008 ஒரு சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. 2009 ஒரு சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. ஆக மொத்தம் 500cc மட்டுமே இவர் 7 சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 125cc ஒரு சாம்பியன்ஷிப்பு, அதேமாரி என்னென்னா 250cc ஒரு சாம்பியன்ஷிப், மொத்தம் என்னென்னா ஒரு 9 சாம்பியன்ஷிப்பை என்னென்னா வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டைட்டிலை வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 115 போட்டிக்கு மேலே இவர் வின் பண்ணியிருக்காரு. 235 போடியம் வின் பண்ணியிருக்காரு. இது இவ்வளவே என்னென்னா இந்த ஒரு ஆள் மட்டுமே, அதாவது வேலண்டினா ரோசிங்கிறவர் மட்டுமே என்னென்னா இவர் சாதனை படைச்சிருக்காரு. அதனால் உலகத்தில் இருக்கிற பல ரேசர்ஸுக்கு வேலண்டினா ரோசி அப்படிங்கிறவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவரோட பைக்கை பார்த்தீங்கன்னா VR46 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்கும். 46ங்கிறது தன்னுடைய தந்தையோடைய பைக்கோடைய நம்பர். அவர் அந்த பைக்கோட நம்பர் ஓட்டும்போது தன்னோட தந்தை ஜெயிச்ச காரணத்தினால அதே பேரை தான் தன்னுடைய பைக்குக்கும் வச்சுருக்காரு. இவர் செல்லமாக என்னென்னா VR46ன்னு அழைப்பாங்க, இல்லை வேலண்டினா ரோசின்னு அழைப்பாங்க, இல்லைன்னா அதை டாக்டர் அப்படின்னு அழைப்பாங்க. மக்களை அன்போடு பார்த்துக்குவாங்க. இவர் என்னன்னா பின்பு என்னென்னா ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஃப்ரான்சிஸ்கா சோஃபியா அப்படிங்கிற பொண்ணை என்ன பண்ணார், 2001 திருமணம் பண்ணிக்கிட்டு ரிட்டையர் ஆகிட்டார். 2021 இவர் என்ன பண்ணிட்டார், ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கப்புறமா என்னென்னா 2022வது வருஷம் இவங்க 2 பேருக்கும் என்னென்னா ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இது 2022 வருஷத்தில் என்னென்னா சோஷியல் மீடியாவில் மக்களுக்கு என்னென்னா வேலண்டினோ ரோசி அவர்கள் என்ன பண்ணார், தெரியப்படுத்தினார். உலகத்திலே பல பைக் ரேசர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியவர் தான் வேலண்டினோ ரோசி. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய தமிழ் ஜியோ பாலிடிக்ஸ் அருள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.